வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அனிஷா. என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ஸோ எதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப நாள் பிரேக் போட்டிங்க, எந்த சேனல்லையும் நான் உங்களை பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் இப்போ வந்து நிறைய படங்கள் பண்ணுறேன் ஆஸ் அ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அதனால் நான் வந்து சின்ன திரை, ஸோ அதில் வந்து நான் என்னோடய முகத்தை காமிக்கிறேன். ஸோ இப்போ நிறைய பேருக்காக நான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய வியூவர்ஸ் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் திருப்பி ஷோ பண்ணுங்கள் அப்படின்னு. ஸோ அதனால இந்த யூடியூப் சேனலில் வந்து புதுசாக வித்தியாசமான விஷயங்கள்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ எல்லா விஷயமும் இருக்கும். ஸோ நாட் ஒன்லி சமையல், ஸோ எல்லா இண்டஸ்ட்ரியும் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இது வந்து இன்றைக்கே சேலஞ்சிங்கான திங். ஸோ நான் செய்ய போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெனரலி அப்பளம் வந்து எல்லாருக்குமே ஃபேவரட்டான சைட் டிஷ் இல்லையா. ஸோ எங்கே போனாலும் அப்பளம் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் எண்ணெயே யூஸ் பண்ணுறதில்ல. சமையலில் கூட பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அப்பளம் செய்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா. ஸோ அந்த எண்ணெயோடு வச்சு டேஸ்ட்டோடு வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ஜென்ரலி நிறைய பேர் வீட்டில் வந்து மைக்ரோவன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ மைக்ரோவனில் நான் அப்பளம் செய்கிறது எப்படின்றது நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ இது வந்து அப்பளம். இப்போது வந்து நம்ம ரீசெண்ட் டேஸில் வந்து பிளாஸ்டிக்ஸ் நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட மைக்ரோவனில் வைக்கிற பொருள் வந்து ஸ்டீல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்டீல் வச்சா வெடிச்சிடும் சொல்லுவாங்க. அதனால் பிளாஸ்டிக் இல்லைன்னா பீங்கா பிளேட் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுனால நான் வந்து பீங்கா பிளேட் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து ஆட் பண்ணி ஸோ உள்ளே வச்சுட்டு 30 செகண்ட்ஸ் கொடுத்துட்டு ஸ்டார்ட். 30 செகண்ட்ஸில் வந்து ஸ்டார்ட் கொடுத்தோன்னா அந்த அப்பளம் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சேனலில் வந்து நிறைய வித்தியாசமான ஷோஸ் வரும்போது சமையலாக இருக்கட்டும், ஃபேஷன் இண்டஸ்ட்ரி அண்ட் தென் சினிமா அண்டு நிறைய பேருக்கு பிடிச்ச கிட்ஸ் பற்றின விஷயங்கள். ஸோ கிட்ஸ் எப்படி வளர்க்குற விஷயங்கள், நிறைய டிப்ஸ் அழகாக வச்சுக்கிறது அண்ட் எக்ஸசைஸ் அண்ட் யோகா. ஸோ மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தான் நான் பண்ணுறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நடந்த விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. பியூட்டிஃபுல். பாருங்க, நீங்கள் எண்ணெயில் போட்டு எப்படி பொரிச்சு எடுப்பீங்களோ அதே அளவுக்கு மைக்ரோவேவ். ஸோ இது எல்லாமே ஹீட் வந்து கொடுக்கறதுனால ஸோ இது வந்து நல்ல கிறிஸ்பியாக இப்போ என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமா. அதே மொறுமொறுப்பு, அதே கிறிஸ்பினஸ். ஸோ இது வந்து நீங்கள் இப்போ இருக்க குழந்தைங்க மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கூட டீச் பண்ணிங்கன்னா கூட ஒரு 10 இயர்ஸ் கிட்ஸ் கூட சரி எப்படி சொன்னீங்கன்னா கூட அவங்களே கூட அப்பளம் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இது. ஸோ நீங்கள் நிறைய ட்ரை பண்ணுங்கள். ஸோ எனக்கு மெசேஜஸ் அனுப்புங்க. ஸோ உங்களோட ஃபீட்பேக்ஸ் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அதில் நானும் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும் நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் பார்க்க முடியும். ஸோ தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.